நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இஃப் த வேல்யூ ஆஃப் யூனிவர்சல் கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் ஈஸ் இருக்கிறது இன் எஸ்ஐ யூனிட்டில் இருக்கிறது எவ்வளவு 6.6 × 10⁻11 நியூட்டன் மீட்டர் ஸ்கொயர் பை கிலோகிராம் ஸ்கொயர். அப்போ மீட்டர் ஸ்கொயர் பை கிலோகிராம் ஸ்கொயர்னால் அந்த பை கீழே இருக்கக்கூடிய கிலோகிராம் ஸ்கொயர் மேலே போச்சுன்னா kg-2 இதுதான் ஒரு அளவீடாக இருக்கிறது. தென் ஃபைண்ட் த வேல்யூ இன் சிஜிஎஸ் சிஸ்டம். அப்போ பிறகு நீ சிஜிஎஸில் உள்ள மதிப்பை கண்டுபிடின்றான். நான் திரும்பி படிக்கிறேன். இஃப் த வேல்யூ ஆஃப் யூனிவர்சல் கிராவிடேஷனல் அப்படின்னா வேல்யூனா ஒரு மதிப்பு. எதாவது மதிப்புனா இப்போ 3 மீட்டர் அப்படின்னா எத்தனை மீட்டர் அப்படின்னா 3ன்ற ஒரு மதிப்புள்ள ஒரு மீட்டர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அதான் ஒரு மதிப்பு. எதனோட மதிப்பு? யூனிவர்சல் அப்படின்னா உலகளாவிய கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட். அப்போ ஈர்ப்பு கிராவிடேஷனல் புவியீர்ப்பு தானே சொல்கிறா. உலகளாவிய புவியீர்ப்பு நிலையான எண்ணுன்னு அர்த்தம். உலகளாவிய அதாவது பூமி ஃபுல்லாக எங்கே போனாலும் கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் எவ்வளவு இதுதான். நீ அமெரிக்காவில் போனாலும் இதுதான், இந்தியாவில் இருந்தாலும் இதுதான். ரைட்டா? கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட். ரைட்டா? உலகளாவிய கிராவிடேஷனல் புவியீர்ப்பு கான்ஸ்டன்ட் நிலையாக இருக்கக்கூடிய எண்ணானது எதில்? இன் எஸ்ஐ யூனிட். எஸ்ஐயில் எவ்வளோ இருக்குதுன்னு சொன்னால் 6.6 × 10⁻11 நியூட்டன் மீட்டர் ஸ்கொயர் பெர் கேஜி ஸ்கொயர் அப்படின்ற அதாவது kg-2 இது இருக்கிறது. ரைட்டா? எதுக்கு வேல்யூ அப்படின்னா கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் இவ்வளோ இருக்குது அப்படின்னா ஜி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஃபோர்ஸ் = ஜி அதான் கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் இன்ட்டு m1 × m2 டிவைடட் பை r² அப்படின்னா 2 பொருள்கள் m1 மற்றும் m2 என்ற 2 பொருள்களுக்கு நடுவில் அது டிஸ்டன்ஸ் எவ்வளவு? r தூரத்தில் உள்ள 2 பொருள்களுக்கு நடுவில் உள்ள ஈர்ப்பு சக்தி கிராவிடேஷனல் புவியீர்ப்பு சக்தி தான் ஜி. அதான் ஜின்னு சொல்கிறோம். அந்த ஜி வேல்யூ என்னது? 6.6. அதுக்கு தான் ஃபோர்ஸ் = ஜி m1 × m2 பை r². இப்போ உனக்கு ஜி மட்டும் வேணும்னா இந்த இங்கே கீழே வந்துடும் f டிவைடட் பை m1 × m2ன்னு போட்டுக்கலாம். அதுக்கு மட்டும் எஃப்க்கு மேலே r². அதாவது fr² டிவைடட் பை m1 × m2 = ஜி தனியாக வந்துடும். இந்த ஜிக்கு தான் நம்ம மதிப்பு கண்டுபிடிச்சிருக்கோம் ஏற்கனவே. இதில் டைமென்ஷனல் வேல்யூ ஆஃப் கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட். ரைட்டா? ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம், சொல்லி கொடுத்துருக்கேன். நல்லா பார்த்துக்கோங்க. இது கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட்டோட மதிப்பு எஸ்ஐ யூனிட்டில் எவ்வளவாக இருக்கிறது? 6.6 10⁻11 நியூட்டன் மீட்டர் ஸ்கொயர் kg-2 இருக்கிறது. இது எஸ்ஐ யூனிட்டில் இருக்குது. தென் பிறகு எனக்கு இந்த யூனிட்டு இந்த கான்ஸ்டன்ட் வந்து சிஜிஎஸில் என்ன இருக்குன்னு கேட்குறான். இந்த கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட்டு எஸ்ஐ யூனிட்டில் தான் இருக்குது. எஸ்ஐ யூனிட் அது MKS. ரைட்டா? மீட்டர் கிலோகிராம் செகண்டில் இவ்வளோ அமௌண்ட்டாக இவ்வளவு கான்ஸ்டன்ட் வேல்யூவாக இருக்கிறது, மதிப்பாக இருக்கிறது. இது சிஜிஎஸில் எவ்வளவு மதிப்பாக இருக்கும் எனக்கு சொல்லுன்றான். எஸ்ஐ யூனிட் என்னது? MKS மீட்டர் கிலோகிராம் செகண்ட். ரைட்டா? அதை தான் போட்டிருக்கான் பாருங்கள். அதான் MN மீட்டர் வந்துருச்சா, அதுக்கடுத்து கிலோகிராம் வந்துருச்சா, மீட்டர் ஸ்கொயர் கிலோகிராம் -2 அப்படின்னா 2 MKS சிஸ்டம். இதில் நீ சிஜிஎஸில் கொண்டு வரணும். சென்டிமீட்டர் கிராம் செகண்டில் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறான். பார்ப்போம். இப்போ லெட் என்னது? ஜி இன் எஸ்ஐ யூனிட். எஸ்ஐன்னு என்னது? இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட் யூனிட்னு அர்த்தம். ஜிஎஸ்ஐயில் பி த கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் நாம் வைத்துக்கொள்வோம். இதை எஸ்ஐ யூனிட்டில் உள்ள கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட்டை பி த கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் ஜிஎஸ்ஐ பி த கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் என்று வைத்துக்கொள்வோம். இதை இன் எஸ்ஐ சிஸ்டம். ரைட்டா? அந்த கீழே எஸ்ஐன்னு போட்டிருக்கான், அதை அப்படியே மொத்தமாக எழுதியிருக்கான். லெட் ஜிஎஸ்ஐ இந்த சிம்பிளை ஜிஎஸ்ஐ அப்படின்ற சிம்பிளை நாம் எப்படி வைத்துக்கொள்வோம்? கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் இந்த எஸ்ஐ சிஸ்டம் எஸ்ஐ அமைப்பில் உள்ள அதாவது MKS சிஸ்டம்னு அர்த்தம். MKS அமைப்பில் உள்ள கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் என்று இந்த சிம்பிளை வைத்துக்கொள்வோம் GSஐ. ஆனால் GCGS அப்படின்னா அப்படின்னா GCG அது எஸ்ஐனா எஸ்ஐ MKS சிஸ்டம். அப்போ அண்டு GCGS சென்டிமீட்டர் கிராம் செகண்ட். GCGS
இந்த சிஜிஎஸ் சிஸ்டம் இந்த சிஜிஎஸ் என்ற சிம்பிளை சிஜிஎஸ் சிஸ்டத்தில் உள்ள சிம்பிளாக வைத்துக்கொள்வோம். இதை தான் நம்ம கண்டுபிடிக்கணும். கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் இன் சிஜிஎஸ் அதான் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கான். தென் நம்ம ஃபார்முலாவுக்கு வருமா? இப்போ அவன் என்ன கொடுத்துருக்கேன்? ஜி இன் எஸ்ஐ யூனிட்டில் கொடுத்துருக்கேன். அதாவது எஸ்ஐ யூனிட்னா மீட்டர் கிலோகிராம் செகண்டில் என்ன கொடுத்துருக்கான்? 6.6 × 10⁻11 நியூட்டன் மீட்டர் ஸ்கொயர் கேஜி -2 ரைட்டா? அப்போது இப்போ என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்கான்? சிஜிஏ கண்டுபிடிக்கிறது. சிஜிஎஸ்ஸை கண்டுபிடிக்க சொல்கிறான். சிஜிஎஸில் உள்ள கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட்டை கண்டுபிடின்றான். இப்போ ஃபார்முலா என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தா நல்ல ஞாபகம் இருக்கும் அவனுக்கு. N1 அதுக்கடுத்து ப்ராக்கெட்டுக்குள்ளே. ஏன் ப்ராக்கெட்டுக்குள்ளே நம்ம போகிறோம்? டைமென்ஷன் ஆஃப் அப்படின்னு போடுறதுக்கு தான் ப்ராக்கெட்டுக்குள்ளே. N1 டைமென்ஷன் ஆஃப் M1 to the power A, L1 to the power B, T1 to the power C is equal to N2 அதுக்கடுத்து ப்ராக்கெட்டுக்குள்ளே M2 to the power A, அதுக்கடுத்து ப்ராக்கெட்டுக்குள்ளே L2 to the power B, அதுக்கடுத்து T2 to the power C. ஏற்கனவே போட்டு காமிச்சிருக்கேன் ரைட்டா? அதில் தான் நம்ம அந்த ஃபார்முலாவிலேருந்து இந்த ஃபார்முலா வந்திருக்கு. இப்போது N1 M1 L1 இதெல்லாம் என்னவா வச்சுக்கணும் நம்ம அப்படின்னா நம்மளுக்கு கொடுத்த யூனிட்டை வச்சுக்கணும். நம்ம கண்டுபிடிக்க போகிறது N2 ரைட்டா? கொடுத்தது என்ன கொடுத்துருக்கேன்? நம்மளுக்கு MKS கொடுத்துருக்கோம். அப்போது N1ன்றது கிராவிடேஷனல் கான்ஸ்டண்ட்டாக வச்சுக்கிறோம். அதாவது N1 M1 L1 T1 இது எல்லாமே நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட வேல்யூ அதில் MKSல இருக்குது. ஆனால் இந்த N2 M2 L2 இதெல்லாம் N2 M2 L2 T2 இதெல்லாம் என்னது? சிஜிஎஸ். என்னது? முதல்ல அவன் கொடுத்தது N1 வச்சுக்கிறோம். N1 M1 வச்சுக்கிறோம். இப்போ நம்ம கண்டுபிடிக்க போகிறது N2 M2 இதை கண்டுபிடிக்க போகிறோம் ரைட்டா? அப்போ N1 என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ N2 தான் நம்ம எடுத்துக்கணும். அதான் கண்டுபிடிக்க போகிறோம் சிஜிஎஸ். அப்போ N2 சைடில் வச்சுக்கிட்டிங்கன்னா N1 ப்ராக்கெட்டுக்குள்ளே M1 டிவைடட் பை M2 த பவர் A, அதுக்கடுத்து L1 டிவைடட் பை L2 த பவர் B, அதுக்கடுத்து T1 டிவைடட் பை T2 த பவர் C ரைட்டா? இது வந்துருச்சா? இப்போ N1 என்ன கொடுத்துருக்கான்? N1ன்றதை கொடுத்துட்டான். என்ன கொடுத்தா? எஸ்ஐ யூனிட்டில் கொடுத்துருக்கான். அதாவது MKSல கொடுத்துருக்கான். N1 M1 எல்லாம் எஸ்ஐ யூனிட் ரைட்டா? N2 M2 இதெல்லாம் சிஜிஎஸ் யூனிட். சிஜிஎஸ் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதாவது N2 தான் கண்டுபிடிக்க வச்சுக்கிட்டான். இப்போது N1 என்ன கொடுத்துருக்காங்க? சிஜிஎஸில் 6.6 10⁻11 அந்த இடத்துல Nன்ற இடத்துல அதை N1ன்ற இடத்துல அதை சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். அப்போ M1 அந்த அப்படியே திரும்பி போட்டிருக்கான் பாருங்கள். திரும்பி அப்படியே எழுதியிருக்கான். திரும்பி அப்படியே அதை திரும்பி ரிப்பீட் பண்ணியிருக்கான். இந்த மீனிங் இது வரும்போது நம்ம பார்ப்போம். இந்த N1ன்ற இடத்துல என்னதே GSIன்னு போட்டான். புரிஞ்சுதா? எஸ்ஐ யூனிட் தான் கொடுத்துருக்கான் இல்லையா? நம்ம கண்டுபிடிக்க போகிறது சிஜிஎஸ். அது N2 தான் சிஜிஎஸ்ஸை கண்டுபிடிக்க போகிறோம். அதே மாதிரி N1 வந்து எஸ்ஐ யூனிட். M1 இதெல்லாம் M1 L1 T1 இந்த ஒன்று இதெல்லாம் எஸ்ஐ யூனிட் MKS. அதேமாதிரி N2 M2 இதெல்லாம் சிஜிஎஸ் யூனிட். இப்போ வாங்க இந்த போட்டானா இப்போ என்ன பண்ணுறான் அப்படின்னு பாருங்கள். நல்லா பாருங்கள். M1 என்னது? சிஜிஎஸ் யூனிட். அதாவது இது MKS யூனிட். ஏன்னா ஃபஸ்ட்டு M1 N1 L1 எல்லாம் MKS யூனிட். அப்போ M1 வந்து 1 கிலோகிராம் தானே? MKSல 1 கிலோகிராம் வெயிட். அதே மாதிரி L1 என்னது? நீளம். அது MKS மீட்டர் தானே? அப்போது T1 என்னது? செகண்ட். 1 செகண்ட் தானே? இப்போ M2ன்றது நம்ம சிஜிஎஸ் சிஸ்டம் ரைட்டா? அதுதான் கண்டுபிடிக்க போகிறோம். அது 1 கிராம். எது? வெயிட்டில் என்னது? 1 கிராம் சிஜிஎஸில். அதே மாதிரி L என்னது? 1 சென்டிமீட்டர். அப்போ T என்னது? 1 செகண்ட். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு இந்த டைமென்ஷனல் ஃபார்முலா நம்ம என்ன கிராவிடேஷனல் ஃபோர்ஸ்க்கு ஏற்கனவே டேபிளில் பார்த்துருக்கோமே, ஞாபகம் இருக்கா? அது என்ன வந்துச்சு? M-1 L3 T-2 இது வந்துச்சா? M-1 T3 L-2 வந்துருச்சா? இப்போ நெக்ஸ்ட்டு பாருங்கள். இந்த இதை வச்சுக்கணும். இப்போ எம்முக்கு மேலே -1 அப்படின்னா M to the power A தானே? அப்போ A is equal to -1. அப்போ L to the power B, அப்போ B is equal to 3. அப்போ L T to the power C is equal to -2 வந்துருச்சா? போட்டுருக்கீங்களா? இப்போ அந்த ஃபார்முலாவில் மேலே கொடுத்த அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். N1 என்னது? 6.6. அதே மாதிரி 10 to the power -11 போட்டானா? இப்போது N1 இதெல்லாம் வந்து MKS. M1 மேலே என்ன போட்டிருக்கான்? 1 கிலோகிராம்னு போட்டான். அதே மாதிரி M2 என்னது? சிஜிஎஸ் நம்ம இருக்கு இல்லையா? அது 1 கிராம் நம்ம எழுதியிருக்கோம்ல, எழுதியிருக்கிறது அப்படியே போட்டிருக்கான். M2 அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுறான். அப்போது
L1 என்னது 1 மீட்டர், L2 என்னது 1 சென்டிமீட்டர். அப்போது T1 என்னது 1 செகண்ட் 1 செகண்ட். ரைட்டா, வந்துருச்சா? இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கான், இவன் போகிற பிறகு போக வேண்டாம், நம்மளுக்கு இந்த அடுத்த ஸ்டெப்பை மாற்றிருங்க. இந்த ஸ்டெப்பு சரியில்லை. ஏன்னா நம்ம கண்டுபிடிக்க போகிறது லெஃப்ட் சைடில் என்னது N2, லெஃப்ட் சைடில் என்னது N2 இருக்குது. N2ன்றது என்னது சிஜிஎஸ் சிஸ்டம். ரைட்டா, கிராவிடேஷ்னல் கான்ஸ்டன்ட் GCGSல உள்ளது தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்படின்னா நம்மளுக்கு சென்டிமீட்டர், கிராம் அண்ட் செகண்ட் தான் வேணும். அப்போ நம்ம எல்லாத்தையும் கிராமில் தான் மாற்றணும். அப்போ இந்த கிலோகிராமை பூரா கிலோகிராம் மீட்டரில் கிராமில் மாற்றிடணும். ரைட்டா, மேலே உள்ளதில் 1 கிலோகிராம் இதெல்லாம் கிராமில் தான் மாற்றணும். ஏன்னா நம்ம கண்டுபிடிக்க போகிறது அதுதானே. இவன் என்ன பண்ணியிருக்கான், கிலோகிராமில் மாற்றி அடிச்சிருக்கேன். அந்த 2வது ஸ்டெப்பை நீங்கள் கேன்சல் பண்ணியிருங்க. எப்படின்னா இங்கே பாருங்கள், நான் சொல்லித்தரேன். இப்போது இந்த இருக்கு இல்லையா, இந்த ஸ்டெப்பை அப்படியே எடுத்துருங்க. இந்த இதை அப்படியே தூக்கிடுங்க. இது தேவையில்லை. ரைட்டா, தப்பாக போட்டிருக்கு. தப்பாக இல்லை, இது ஒரு கன்ஃபியூஸாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம கண்டுபிடிக்க போகிறது சிஜிஎஸ். அப்போது இதில் எம்கேஎஸை பூரா மாற்றிடுங்க. எம்கேஎஸை மாற்றின என்னது, இந்த மேலே 1 கிலோகிராம்னு இருக்குது. 1 கிலோகிராம்னு என்னது, நம்ம கிராமில் மாற்றணும். அப்போ 1 கிலோகிராம் கிராமில் மாற்றினா 1000 தானே. 1000ன்னு என்னது என்ன வரும், 10 to the power 3 வந்துடும். 10 to the power 3 வந்துடுமா? அந்த இடத்துல 1 கிலோகிராமுக்கு பதிலாக 10 to the power 3 கிலோகிராம்னு வந்துடுமா? 10 to the power 3 கிராம்னு வரும். ஏன்னா 1 கிலோகிராமை கிராமில் மாற்றினா 10 to the power 3 கிராம்னு வந்துடும். அப்போ மேலே உள்ள கிராமும் கீழே உள்ள கிராமும் கட்டாயிருதா? அப்போ மீதி என்ன இருக்கும், மேலே 10 to the power 3 தான் இருக்கும். ரைட்டா, 10 to the power 3 இருக்குது. அப்போ மேலே பவர் 10 to the power 3 to the power -1 இருக்கா? அப்போ 10 to the power 3 to the power -1. அப்போ -1 into 3, அப்போ -3. அந்த இடத்துல என்ன வரும், 10 to the power -3. இந்த வந்துருச்சு, அந்த போட்டானா 10 to the power ஃபஸ்ட்டு இது போட்டான். இது அப்படியே இறக்கிக்கிட்டான் கீழே. இங்கே பார்த்துக்கோங்க, இந்த 2வது ஸ்டெப்பை அப்படியே நிறுத்துருங்க. இந்த 2வது ஸ்டெப்பே வேண்டாம், இது அப்படியே இறக்கிட்டான். நான் திருப்பி காமிக்கிறேன். இந்த இதை அப்படியே கேன்சல் பண்ணிடுங்க, இது சரியில்லை. இதை அப்படியே இறக்கிட்டான் இங்கே. ரைட்டா, இங்கே இறக்கிட்டான். இப்போ இதைத்தான் நம்ம சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். எப்படி சிம்பிளிஃபை பண்ண போகிறோம்னு பார்ப்போம். இப்போ எப்படி சிம்பிளிஃபை பண்ணி இதை அப்படியே இறக்கியாச்சு. இப்போ என்ன பண்ணால் இதை நம்ம என்ன பண்ண சார்ட் அவுட் பண்ணணும். என்னென்னா இப்போ மேலே 1 கிலோகிராம் எல்லாம் கிராமில் தான் மாற்றணும். ஏன்னா சிஜிஎஸ் தான் நம்ம மாற்ற போகிறோம். இந்த எம்கேஸில் உள்ளது எல்லாத்தையும் எம்கேஸில் என்ன இருக்குது, 1 கிலோகிராம் இருக்குது, 1 மீட்டர் இருக்குது. இதை வந்து நம்ம சிஜிஎஸில் மாற்றணும். இது எம்கே சிஸ்டத்தில் இருக்குது. கிலோகிராம்ன்றது எம்கே, மீட்டர்ன்றது ஏன்னா நம்மளுக்கு சிஜிஎஸில் மாற்றணும். அப்போ 1 கிலோகிராம்னு என்னது, 1 கிலோகிராம்னா 1000 கிராம். கிராமில் தானே மாற்றணும். அப்போ 1000 என்னது 10 to the power 3. ரைட்டா, 1000 என்னது 10 to the power 3. ரைட்டா, இப்போ இந்த இடத்துல எனக்கு 10 to the power 3 கிராம் வந்துருச்சு. கிலோகிராமுக்குள்ள கிராம் வந்துருச்சா? அப்போ கீழே 1 கிராம் இருக்குது. அந்த கீழே உள்ள கிராமும் இந்த கிராமும் கட்டாயிரும். அப்போ மேலே 10 to the power 3 மட்டும் இருக்குது. அது போக இதுக்கு பவர் -1 இருக்கா, மேலே ஒரு 1 இருக்கா, -1. அப்போ இந்த -1 அந்த 3ஐயும் பெருக்குனா மொதல் சிம்பிள் ப்ளஸ் அண்ட் மைனஸை பெருக்கியாச்சுன்னா மைனஸ். அது போக இன்ட்டு 1 × 3 3. ரைட்டா, அப்போ 10 to the power -3. 10 to the power -3 வந்துருச்சு. இந்த போட்டானா 10 to the power -3 போட்டானா இங்கே வந்துருச்சா? 10 to the power -3 ஃபஸ்ட்டு இது. சரி, ரைட். நெக்ஸ்ட் பாருங்கள், 1 மீட்டர். 1 மீட்டர்னு என்னது, எத்தனை சென்டிமீட்டர்? சென்டிமீட்டரில் தானே கொண்டு வரணும். நல்லா பார்த்துக்கோங்க, 1 மீட்டர்ன்றது இந்த கீழேயும் தப்பாக போட்டிருக்கான். அதாவது இந்த கீழே உள்ளதில் விட்டுருங்க, இது இந்த இதில் எடுத்துருங்க. ரைட்டா, கீழே 1 மீட்டர் டிவைட் பை 1 சென்டிமீட்டர். அப்போ 1 மீட்டர்ன்றது என்னது, 100 சென்டிமீட்டர். அப்போ 100 சென்டிமீட்டர்ன்றது 100ன்றது என்னது 10 to the power 2. ரைட்டா, இது 1 மீட்டர்ன்றது 100 சென்டிமீட்டர். அப்போது இதை என்ன பண்ணணும், 10 to the power 2 சென்டிமீட்டர்னு எழுதிக்கலாமா, சென்டிமீட்டர்னு எழுதிக்கலாமா? அப்போது இந்த சென்டிமீட்டரும் இந்த கீழே உள்ள சென்டிமீட்டரும் கட்டாயிரும். அப்போ மீதி என்ன இருக்கும், 10 to the power 2 இருக்கும். ஆனால் பவர் வர இருக்குது மேலே, to the power 3 இருக்கா? அப்போது இது to the whole power 3. அப்போ 3 3 இன்ட்டு பவர் இந்த 2 6, 10 to the power 6. 10 to the power 6 வந்துருச்சா? இங்கே பாருங்கள், 10 to the power 6 செகண்டில் பாருங்கள், 10 to the power 6 இருக்கா? 10 to the power 6 இந்த இருக்குல்ல, 10 to the power 6 வந்துருச்சா? அடுத்து 3வதுக்கு போவோம். இப்போ 3வதில் இது அடிச்சிடுமா, 2 வந்துருச்சா? இது வரைக்கும் வந்துருச்சு. அப்போ இந்த 3வதில் பாருங்கள், 1 செகண்ட். ரைட்டா, 1 செகண்ட். அப்போ மேலே 1 செகண்ட் இருக்குது.
அப்போ கீழே 1 செகண்ட், 2 மேலே இருந்தால் 1 தான் நிற்கும். எது 1 தான் நிற்கும். அப்போ 1 நின்றுச்சுன்னு சொன்னால் இப்போ என்ன ஆகும், அது மேலே -2 அப்படின்னா 1 தான், அதோட வேல்யூ 1ஆகத்தானே இருக்கும். ரைட்டா? புரிஞ்சுதா என்ன புரியலையா? அதோட வேல்யூ 1/1. அப்போ ரெண்டுமே டிவைட் ஆகிடுச்சு. அப்போ 1 நிற்கும். 1 to the power -2 என்னது 1 தான். 1 to the power -2னாலும் 1 தான். அப்போ இன்ட்டு 1, இந்த 1 போட்டானா, அப்போ இதெல்லாம் நீங்கள் பெருக்கினீங்கன்னு சொன்னால் எப்படி 6.6 அப்படியே வச்சுக்கோங்க. 6.6 அப்படியே இருக்கட்டும். இந்த 6.2 மீதி பாருங்கள் 10 to the power -11, இங்கே ஒரு 10 to the power -3, அப்போ 10 to the power -14 ஆச்சு. இது என்னது 10 to the power 6. அப்போ -10 to the power -14ல் 10 to the power +6 கழிஞ்சிருச்சுன்னா மீதி 8 என்ன இருக்கும், 10 to the power -8 இருக்கும். ரைட்டா? 8 இருக்கா? அப்போ 6.6 × 10 to the power -8 இன்ட்டு 1. அந்த 1 போட்டால் என்ன, போடாமல் இருந்தானே டைன் போட்டதுக்கப்புறம் என்ன வரும், இது டைனில் மாற்றிட்டோம், சென்டிமீட்டரில் மாற்றிட்டோமா, சிஜிஎஸில் மாற்றிட்டோம். அப்போது சென்டிமீட்டர் ஸ்கொயர், டைன் என்னது, நியூட்டனுக்கு பதிலாக டைன் வந்துருச்சு, மீட்டருக்கு பதில் என்ன வந்துருச்சு, சென்டிமீட்டர் ஸ்கொயரு, கிலோகிராமுக்கு பதிலாக கிராம் -2 வந்துருச்சா. இதுதான் மாற்றின கூட ஃபார்முலா. இந்த இதை எடுத்துகிட்டு நீங்கள் அந்த மாதிரி வந்துடுங்க. அந்த மேலே உள்ள 1 கிலோகிராமுக்கு பதிலாக இந்த இதே எடுத்துருங்க. அது கீழே உள்ள கிராம் அப்படியே இருக்கட்டும். இந்த இதை அடிச்சுட்டு இந்த கீழே உள்ளதெல்லாம் அப்படியே இருக்கட்டும். மேலே உள்ள கிலோகிராமு அதை 1000 மாற்றிக்கோங்க. 1000 10 to the power 3 கிராம்னு மாற்றிக்கோங்க. இதை 10 to the power 3 கிராம், அது இதை 10 to the power 2 சென்டிமீட்டர்னு மாற்றிக்கோங்க. ரைட்டா? மீதி அப்படியே இருக்கட்டும். அப்படி மாற்றிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் இந்த ஸ்டெப் வந்துடும். புரிஞ்சுதா? சரி, பார்த்து போட்டுக்கோங்க.